நைட்டு டின்னருக்கு 1 பாட் ரசம் ரைஸ் தான் சிம்பிளாக ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் மிளகு, சீரகம், பூண்டு நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து போட்டு அரைச்ச பவுடர், நிறைய தாராளமாக தக்காளி, மஞ்சள் தூள், உப்பு போட்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி அதில் விட்டுக்கிட்டு நல்லா தாராளமாக தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கிறதையுமே போட்டுட்டு 3 விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான ரசம் ரைஸ் ரெடி. நான் வடையும் அப்பளமும் வச்சு சாப்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.